हेलो फ्रेंड्स वेलकम बैक टू मई चैनल इनकी नम्बर क्रिएटिव चैनल कुटिया इंद रोजा पू कूड़ा एप्ली पाकपो गुंडमलि मुड़चल कुड़े नम्बर गुंडमलि मुड़चल पटन पट्टा पू वह इन कुछ पेसा मादी नमक रोजा पू कूड़े कुड़े ना पेर वे मेरी कुछ परिये कूड़ पटर पांग वोयुक्त धारा एड़ेल कुटिया पिन्नि पड़े अदक ट्रे पड़ूंगे फ्रेंड्स इनकेट पाकल इतकूट पड़े सैंडल एट वयर पिंक आयर और वयर मूं अट पड़को बेस वे नम्बर आमला नाटेपर कुड़ो सैडवाड़िया मट नम गुंडमलि नाटेपर सैडल वह रोजापू डिजन करेक्टा वर्ग के नया टीपे सो वीडियो कुछ स्किपन माती वेटीन पटन वो टोटल उारी इस्ट रनिंग वयर एड़े रनिंग वयरे सैडल ओंपो रनिंग वयर्क मेशरमेंट रोलोड़ ओकेवा इोड़ मेरी अलंदा अलग इप्ली मड़चिकल मुनपक वा मेरी मड़ी लेफ्ट हेडल वो कट पड़ोलिया सैंडल अयर एयरे मेरी सरी साम मड़ी लेफ्ट हेड लूप रईट हेड लूप इप्लीड़े इत सैंडल इन वयरिया अंद वयरे रे लूप सेतमी इप्लीड़े इनिंग वयर इप्ली मेल पक पारे वो वयर तुरंर इत फर्स्ट लूप मटूँ अब मूणा वयर तुरंरिया अंद वयर रे लूपलूँ फर्स्ट लूपलूँ इत सेकंड लूपलूँ अवलदा इतना आमला नाट फर्स्ट नहीं सैंडल वयरे वा नाटन अभी पिंक वयरे वे नाटीन पैटन वह सुतम वरा ओके फ्रेंड्स लेफ्ट साइड ओंराड़ी वयर इत रे कट पड़ वयर इत रेमे कट पड़ वयर और वयरे जॉन पड़को अप अंड डन कंपा चेक पड़नों अप अंड डनकूड़ा पेसा पकते इप्ली तली आपोट वयरे इप्ली पिछड़े नाट अड्जस्ट पाको इरिया इेमारी रे वयर करेक्टाकान पाकल इतमें सरिया इत रिंग वयर मीरी एल वयरस जॉन पड़पर अत रे पिंक वयरे नाम जॉन पड़पर इत पिंक वयरे सरी साम मड़ी वचर रनिंग वयरे इप्ली मड़कन कट पड़ी वचर वयर लूप इप्ली वो इिंक इन कट पड़ी वचर वयर इतो सरी साम मड़ी रे लूप इप्लीड़न ओकेवा इत रिंग वयरे इप्ली मेल पक पारे वो फर्स्ट वयर तुरंर इत वयरे लूप मटूँ इत वयर इमें तुरंर वयरे रे लूपन गुंडमलि नाटों पड़ो आना और चिना चेज नाम पड़ो ओके फ्रेंड्स इंडा आम्ला नाटाच अत मूणा आम्ला नाटपर मूणा आम्ला नाट वे सैंडल कलर पड़नों ओके फ्रेंड्स आम्ला नाटेपीलिया इन वीडियो नम्बर कुछ स्पीडा पाकल आम्ला नाटेपी गुंडमलि नाटेपी तनिया वीडियो पटे की डिस्क्रिप्शन अडियो पांग वयर नाट प्राक्टी पड़े अदारे पड़ूंग फर्स्ट इत मिनी बास्केट ट्राई पन्नुंगा ट्राई पन्नीट्टु अदुक्कप्पुरमा पेरिय कुडैगल ट्राई पन्नुंगा अप्पदा उंगलुक्कु कुछ ईसिया इरुक्कुम ओके इप्पो ओरु सैंडल नॉट पोट्टाच्चु अडुत्तु रेंडु पिंक वयरे वच्चु नॉट पोड पोरोम ओके फ्रेंड्स इप्पो नालु नॉट पोट्टु काम्चिरुक्केनल्लिया इदे मादिरी अडुत्तु रेंडु सैंडल वयरे वच्चु नॉट पोडणुम अडुत्तु रेंडु पिंक वयर अडुत्तु रेंडु सैंडल रेंडु पिंक अडुत्तु रेंडु सैंडल सोलिट्टु नॉट पोडणुम इप्पो फुल्ला पोट्टु मुडिच्चदुक्कु अप्पुरम पारुंगा इंद मादिरी इरुक्कुम कट पण्णा 14 वयरियुम रनिंग वयरल जॉइन पण्णियाच्चु लेफ्ट साइडु विट्टोम इल्लैया 1 அடி வயர் அதே மாதிரி ரைட் சைடுலயும் 1 அடி வயர் அளந்து கட் பண்ணனும் बेस नम्बर टोटल अंजु वर्षपोर सेन्टर मेल पक रे वर्ष सेन्टर की पक रे वर्ष मटपर ओके फ्रेंड्स फर्स्ट वर्ष पोटाच इंडद वर्ष एप्ली पाक रेडव वर्ष पिंक वयरे वाड़ू सेन्टर मेल पक वर्ष पिंक सेन्टर की पक वर्ष पिंक इत रव वर्ष पिंक लेफ्ट सैड ओंर विटोलिया अल्व के मेरी ओंर वयरे अलग विडण विटिटे रे वयर क्रास्ा नाटो
இந்த சாண்டில் நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஒயர் சைடில் போகும், அதை பிடிச்சி நாட் போட்டுறக்கூடாது. கிராஸ் ஆகிற ஒயரில் மட்டும்தான் நாட் போடணும். ரன்னிங் ஒயர் எப்படி மடிக்கணும், இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இது மேலே இப்படி சுற்றணும், இந்த ரெண்டாவது ஒயர் இந்த ரெண்டு லூப்பையே சேர்த்த மாதிரி இப்படி சுற்றிக்கோங்க. இப்போ ரன்னிங் ஒயர் மேல் பக்கம் பார்த்த மாதிரி வச்சு இந்த சாண்டில் ஒயரை ஒரு லூப்பில் மட்டும் போடணும், பிங்க் ஒயரை ரெண்டு லூப்லேயும் போடணும், அவ்வளோதான். இப்போது நாட் போட்டுட்டு லெஃப்ட் சைடு விட்டோம் இல்லையா 1.5 அடி ஒயர், அதுவுமே வந்துட்டு அளவு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடாது. இப்போ இது சரியாக இருக்குது. பேஸில் ஒரு ஒரு வருஷம் போடும்போது இதையும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ரெண்டாவது நாட் போட போகிறோம். பக்கத்துலேயே இந்த ரெண்டு நாட்க்கு இடையில ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது பாருங்கள், இதை பிடிச்சி நாட் போடணும். இந்த ரெண்டாவது வரிசையில் நம்ம இந்த எண்டு வரைக்கும் 6 நாட் போடுவோம். ரன்னிங் ஒயர் வச்சு பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகும், அதை வரிசையாக பிடிச்சி நாட் போட்டே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது வரிசையில் ரெண்டு நாட் போட்டு காமிச்சிருக்கேன் இல்லையா, இதே மாதிரி இன்னும் 4 நாட் போடணும். இந்த 4 நாட் போடுறத நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாம். இப்போது 3வது நாட் போட்டுட்ருக்கோம், இது 4வது நாட்டு. இது 5வது நாட்டு. இது 6வது நாட்டு. இப்போ ரெண்டாவது வரிசை ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு ரைட் சைட்லேயும் 1.5 அடி ஒயர் அளந்து இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ அடுத்து 3வது வரிசை போட போகிறோம். சாண்டில் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். லெஃப்ட் சைடு 1.5 அடி விட்டோம் இல்லையா, அதே அளவுக்கு இந்த ரன்னிங் ஒயர் அளந்து விடணும். இப்படி விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒயர் கிராஸ் ஆகும், இதை பிடிச்சி தான் நாட் போடணும். இந்த ஒரு நாட் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா அடுத்தடுத்து வந்துட்டு கரெக்டாக வந்துடும். இதனை ஏன் ஒரு ஒரு வரிசையிலையும் சொல்கிறேன்னா, பிகினர்ஸ் வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடு போகிற அந்த ரெண்டு ஒயரையும் பிடிச்சி நாட் போட்டுருவாங்க தெரியாமல். அந்த மாதிரியும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்ஸ்டாவில் வந்துட்டு இமேஜ் ஷேர் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் பிரிச்சுட்டு கரெக்ட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3வது வரிசை எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா. இதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகும், கிராஸ் ஆகிற ஒயரை பிடிச்சி நாட் போடணும். இந்த ரெண்டாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 நாட் வரும். இனி நம்ம அந்த எண்டு வரைக்கும் போடுறத கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாம். இப்போ 3வது நாட் போட்டுட்ருக்கோம். பிகினர்ஸ் பின்னி பழகிறதுக்காக எல்லா விதமான நாட்ஸ், அப்புறம் நிறைய மாடல்ஸில் மினி பேஸ்கெட் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். மினி பேஸ்கெட்டுக்காகவே தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன், அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். குட்டி குட்டி பேஸ்கெட்லாம் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா பெரிய குடைகள்லாம் உங்களால் ரொம்ப ஈஸியாக போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது 3வது வரிசை ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. 3வது வரிசையில் 5 நாட் போட்டிருக்கோம். போட்டுட்டு ரைட் சைட்லேயும் 1.5 அடி ஒயர் அளந்து கட் பண்ணிடுங்க. இப்போ சென்டர்லேருந்து மேல் பக்கத்தில் ரெண்டு வரிசை பின்னி முடிச்சாச்சு. இதே மாதிரி சென்டர்லேருந்து கீழ் பக்கத்தில் ரெண்டு வரிசை பின்ன போகிறோம். இப்படி திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு பிங்க் ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு வரிசை, அடுத்து சாண்டில் ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு வரிசை போடணும். இந்த ரெண்டு வரிசையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ பேஸ் நம்ம பின்னி முடிச்சாச்சு, அடுத்து சைட் வால் போட போகிறோம். சைட் வால் போடுறதுக்கு முன்னாடி 6 கார்னர்லேயும் 6 ஒயரை நம்ம கட் பண்ண போகிறோம். கிராஸ் ஆகாத ஒயரை கட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள் பிங்க்கு சாண்டில், இங்கே பிங்க்கு சாண்டில்னு சொல்லிட்டு ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது, இன் டூ மாதிரி இருக்கு இல்லையா. இந்த ஒரு ஒயர் தனியாக இருக்குது, இந்த ஒயரை கட் பண்ணிடலாம். கார்னரில் இருக்கிற ஒயரை மட்டும்தான் கட் பண்ணணும். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், இந்த ரெண்டு ஒயர் கிராஸ் ஆகுது, இங்கேயும் ரெண்டு ஒயர் இப்படி கிராஸ் ஆகுது, இன் டூ மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஒரு ஒயர் தனியாக இருக்குது, ஸோ இதையும் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணாமல் நம்ம சைட் வால் போட்டாலும் அந்த ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு கரெக்டாக நமக்கு வராது. இதே மாதிரி இந்த பக்கத்துலேயே ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது, இந்த ஒரு ஒயர் தனியாக இருக்குது, இதை பிடிச்சி கட் பண்ணுறேன். இது 3வது ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பக்கத்தில் 4வது ஒயர், இந்த ஒயர் தனியாக இருக்குது, இதை பிடிச்சி கட் பண்ணிடுறேன். இது 4வது ஒயர் கட் பண்ணுறது. இதே மாதிரி பாருங்கள் இந்த இடத்துல 5வது ஒயர் கட் பண்ண போகிறோம். இங்கே ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது, இந்த ஒயர் தனியாக இருக்குது, இதை கட் பண்ணிடுறேன். இதே மாதிரி இங்கே 6வது ஒயர், இந்த ஒயர் தனியாக இருக்குது, இதையும் கட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 6 ஒயர் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த நம்ம சைட் வால் போட ஆரம்பிக்கலாம்.
இந்த ஃப்ளவர் டிசைன் கரெக்டாக வர்றதுக்கு இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த ஆறு கார்னர்லேயும் பாருங்கள் சாண்டல் நாட் தான், பியூர் சாண்டல் நாட் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம பிங்க் ரன்னிங் ஒயர் வச்சு இன்னும் ஒரு ஒரு வருஷம் போட்டிருந்தாலும் நமக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் கரெக்டாக வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சைட் வால் பின் ஆரம்பிக்கலாம். சைட் வால் போடுறதுக்கு முன்னாடி எல்லா ஒயரும் ஒன்றோட ஒன்று கிராஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டு. இப்போ கட் பண்ணோம் இல்லையா, அந்த ஒயர் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே சொருகி விடணும். இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு இந்த ஒயரை அப்படியே ஆப்போசிட்டில் மடித்து சொருகி விட்டுருங்க. ஒரு மூணு நாலு நாட்டில் சொருகினா போதும். சொருகி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி பாருங்கள், இந்த கார்னரில் இருக்கிற ஒயரை அப்படியே ஆப்போசிட்டில் மடித்து சொருகி விடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒயரை எப்படி சொருக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா. இதே மாதிரி இன்னும் நாலு ஒயர் இருக்குது, ஃபுல்லாக சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ எல்லா ஒயரையும் சொருக்கி முடிச்சாச்சு. அடுத்து சைட் வால் போட போகிறோம். சைட் வால் ஃபுல்லாகவே நம்ம குண்டுமல்லி நாட் போட போகிறோம். இந்த சைட் வால் போடுறதுக்கு ஒரு ஒரு ரவுண்டுக்கும் நம்ம தனித்தனியாக ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட போகிறோம். ரோலோட ரன்னிங் ஒயர் இருந்துச்சுனாக்கா இந்த குண்டுமல்லி நாட் வந்துட்டு போடுறது பாசிபிள் கிடையாது. ஸோ இந்த ஒரு ரவுண்டு போடுறதுக்கு உங்களுக்கு மூணே முக்கால் அடி வரைக்கும் ஒயர் தேவைப்படும். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த குடையோட ஹைட் ஃபுல்லாக நம்ம அஞ்சு ரவுண்டு வரைக்கும் போட போகிறோம். இப்போ இந்த சாண்டில் ரன்னிங் ஒயரை இப்படி மடிச்சிக்கலாம். இந்த குட்டியாக இந்த அளவுக்கு ஒயரை விட்டுருங்க போதும். ஒரு மூணு இன்ச்சு இருந்துச்சுன்னா போதும். இப்படி மடித்து இந்த ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது இல்லையா, இதில் தான் நம்ம நாட் போட போகிறோம். இந்த பிங்க் ஒயரை பாருங்கள், இப்படி லெஃப்ட் சைடு மடிக்கிறேன். லெஃப்ட் சைடு மடிச்சுட்டு இந்த லூப்பை இதுக்குள்ளே போடணும். இதே மாதிரி இந்த சாண்டில் ஒயர் இதையும் லெஃப்ட் சைடு இப்படி மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த ரெண்டு லூப்பையும் சேர்த்த மாதிரி இந்த லூப்பை இப்படி மாட்டி விடணும். இப்போ மூணு லூப் இந்த மாதிரி இருக்கும். இப்போ அடுத்து இந்த ரன்னிங் ஒயர் இது எடுத்து ஃபர்ஸ்ட் லூப்பில் போடுறோம். இந்த ஃபஸ்ட்டு லூப்பு ஒரு லூப்பில் தான் போடணும். இந்த குண்டுமல்லி நாட் போடும்போது ஒயர் முறுக்கெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது, ஓகேவா. இப்போது பிங்க் ஒயர் இது ரெண்டாவது ஒயர், ரெண்டாவது ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் போடணும். ஃபர்ஸ்ட் லூப்பில் போடுறேன், அப்புறம் இந்த செகண்ட் லூப்பில் போடுறேன். இப்போ அடுத்து மூணாவது ஒயர், இந்த ரெண்டு நாட்க்கு இடையில் இருக்கிற இந்த மூணாவது ஒயர் எடுத்து இந்த மூணு லூப்லேயும் போடணும். இப்போ இந்த மூணு நாட்லேயும் போட்டாச்சு. போட்டுட்டு இந்த நாட்டை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக டைட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸாக பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா நாட்டு வந்துட்டு சிக்கு விழுந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன மிஸ்டேக் பண்ணிங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த நாட் போட்டு பழகும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பெரிய குடைகள்லாம் போடும்போது சரியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாட் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த நாட்டை டைட் பண்ணும்போது ரொம்பவும் டைட் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் சாதாரணமான ஆம்லா நாட் மாதிரி வரும். கொஞ்சம் இந்த மாதிரி லூஸாக இருந்தால்தான் ஒரு பூ மாதிரி நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த பூ வந்துட்டு லைட்டாக விரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ ரெண்டாவது நாட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு நாட்க்கு இடையில ஒன்றோட ஒன்று கிராஸ் ஆகுது பாருங்கள். இந்த ஒயர் ப்ளஸ் இந்த ரன்னிங் ஒயர் வச்சு மூணாவது நாட் போடுறோம். இந்த ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு தான் மடிக்கணும். இந்த ரெண்டாவது ஒயரையும் இப்படி லெஃப்ட்டு தான் மடிக்கணும், ரைட் சைடு மடிச்சிடக்கூடாது. லெஃப்ட் மடித்து லெஃப்ட் ஹேண்ட் லூப்பு ரைட் ஹேண்ட் லூப்புக்குள்ளே போகணும். அது இல்லாமல் மாற்றி போட்டிங்கனாலும் இந்த நாட்டு வராது. லெஃப்ட் ஹேண்ட் லூப்பு ரைட் ஹேண்ட் லூப்புக்குள்ளே இப்படி போடணும். இப்போ அடுத்து இந்த மூணாவது ஒயரை லெஃப்ட் சைடு இப்படி மடிக்கணும். மடித்து இந்த பிங்க் லூப்பை வந்துட்டு இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் இப்படி மாட்டி விடணும். இந்த மூணு லூப்பும் ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ இது ஃபஸ்ட்டு ஒயர், இது ரெண்டாவது ஒயர், இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இருக்கும். இந்த மூணாவது ஒயர் இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டு. ஒயர் வந்துட்டு முறுக்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இது எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும். இப்போ அடுத்து இந்த செகண்ட் ஒயர், இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இருக்கு இல்லையா, இந்த ஒயர் எடுத்து ரெண்டு லூப்பில் போடணும். ஒன்று ரெண்டு. இப்போது ரெண்டு லூப்பில் போட்டாச்சு. அடுத்து மூணாவது ஒயர், இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இருக்கிற ஒயர் எடுத்து மூணு லூப்லேயும் போடணும். இந்த ரெண்டு லூப்பு ப்ளஸ் இந்த மூணாவது லூப்பு, அவ்வளோதான். இதுதான் குண்டுமல்லி நாட். ஃபர்ஸ்ட் டைம் கூட போடும்போது இந்த குண்டுமல்லி நாட் வந்துட்டு போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஒயர் எடுத்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு நாலு முறை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இப்போ நாட்டை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக டைட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இந்த ரன்னிங் ஒயர் வச்சு மூணாவது நாட் போட போகிறோம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை இப்படி லெஃப்ட் சைடு மடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இந்த ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது இல்லையா, இதில் இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இதை எடுத்து இதையும் லெஃப்ட் சைடு மடிக்கணும். மடித்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் லூப் வந்துட்டு ரைட் ஹேண்ட் லூப்புக்குள்ளே இப்படி போகணும். ஒயர் முறுக்கள் இல்லாமல் வச்சுக்கோங்க.
இப்போ இதே மாதிரி இந்த மூணாவது ஒயர் இதையும் இப்படி லெஃப்ட் மடிக்கணும் அடித்து இந்த ரெண்டு லூப்குள்ளேயும் அதாவது லெஃப்ட் ரெண்டு லூப்குள்ளேயும் இந்த லூப் வந்துட்டு இப்படி போகணும். ஓகேவா? ஒரு 1.5 இன்ச் வரைக்கும் இந்த லூப்லாம் இருக்கணும். இப்போ இது ஃபஸ்ட்டு ஒயர் ரன்னிங் ஒயர், இது ரெண்டாவது ஒயர் இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இருக்கும், மூணாவது ஒயர் இந்த ரெண்டு நாட்க்கு நடுவில் இப்படி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாட் கரெக்டாக வரும், அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இந்த ஒரு லூப்குள்ளே மட்டும் போகணும், இது ரெண்டாவது ஒயர் இது எடுத்து ரெண்டு லூப்குள்ளே போடணும், இது மூணாவது ஒயர் இது எடுத்து மூணு லூப்லேயும் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குண்டுமல்லி நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுருக்கோம் இல்லையா? இதே மாதிரி தான் இந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே நம்ம போட போகிறோம். பிகினிங் ஸ்டேஜில் இந்த நாட் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி இந்த நாட் பாருங்கள், ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, டைட் பண்ணாக்கா ஆம்லா நாட் மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளவர் நாட் மாதிரி இருக்காது. ஸோ நாட்டை வந்துட்டு கொஞ்சம் லூஸாக போட்டுக்கோங்க. இப்போ பிகினருக்காக இன்னும் ஒரு முறை வந்துட்டு இந்த குண்டுமல்லி நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு காமிச்சிடுறேன். இந்த ரன்னிங் ஒயர் இப்படி லெஃப்ட் சைடு மடிக்கணும், இந்த ரெண்டாவது ஒயர் இதையும் லெஃப்ட் சைடு இப்படி மடிக்கணும், லெஃப்ட் சைடு மடித்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் லூப் வந்து ரைட் ஹேண்ட் லூப்புக்குள்ளே இப்படி போகணும். இப்போ மூணாவது ஒயர் இதையும் லெஃப்ட் சைடு இப்படி மடிக்கணும், மடித்து இந்த மூணாவது லூப்புக்குள்ளே ஃபஸ்ட்டு ரெண்டு லூப்பும் இந்த மாதிரி போகணும். ஓகேவா? ஒயர் முறுக்கள் இல்லாமல் வச்சுக்கோங்க. ஒரு 1.5 இன்ச் வரைக்கும் இந்த லூப் இருந்தால் தான் நம்மளால் நாட் போட முடியும். இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் இது எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் மட்டும் போடணும், இந்த ரெண்டாவது ஒயர் இதை எடுத்து ரெண்டு லூப்பில் போடணும், ரெண்டாவது ஒயர் ரெண்டு லூப்பில் போடுறோம், மூணாவது ஒயர் மூணு லூப்லேயும் போடணும். அவ்வளோதான், போட்டுட்டு நாட்டை வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக டைட் பண்ணிக்கோங்க. ஆம்லா நாட் போடுற மாதிரியே தான் போடுறோம், ஆனால் கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்ச் நம்ம பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த குண்டுமல்லி நாட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமாக குடைகள்லாம் போட்டிருக்கேன். ஜாஸ்மின் நாட்காகவே தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன், அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ இந்த ஒயர் சொருகி விட்டோம் இல்லையா கார்னரில், ஆறு ஒயர், அந்த இடத்துல நாட் போடும்போது மட்டும் கொஞ்சம் லூஸ் வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் லூஸ் இல்லாமல் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குண்டுமல்லி நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுருக்கோம் இல்லையா? இதே மாதிரி பக்கத்தில் ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகும், ஒரு ரவுண்டு ஃபுல்லாக போடணும். ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ சைட் வால் போடுறதுக்கு பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றி ஒரு ஒரு ஒயர்லேயும் நாட் போட்டு வந்தாச்சு. இப்போ நாட் போட்டுட்டு ஆரம்பித்த இடத்த முடித்த இடத்தையும் நம்ம லேடர் நாட் போடுவோம் இல்லையா, நீங்கள் லேடர் நாட்டும் போடலாம். அப்படி இல்லைனாக்கா ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒயரை சொருகியும் விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒயரை சொருகி விட்டுடுறேன், ரெண்டாவது ரவுண்டில் வந்துட்டு லேடர் நாட் போட்டு காமிக்கிறேன். இப்போ லெஃப்ட் இருக்கிற ஒயரை பாருங்கள், இந்த ரைட் சைடு இருக்கிற இந்த நாட்டில் இப்படி சொருக்கி விடுறேன். லெஃப்ட் சைடு நாட்டில் இருக்கிற ஒயரை ரைட் சைடு சொருக்கணும், ரைட் சைடு நாட்டில் இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடு சொருக்கணும். அவ்வளோதான். இப்போது இந்த ஒயர் பாருங்கள், லெஃப்ட் சைடு நாட்டில் இதுக்குள்ளே சொருக்கிறேன். இப்போது ஒயரை ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகி முடிச்சாச்சு. சொருகி முடிச்சுட்டு இந்த ஒயரை அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு போயிடலாம். இந்த நாட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற இந்த கேப்பில் உள் பக்கமாக கொண்டு போயிடுறேன். உள் பக்கமாக கொண்டு போயிட்டு இந்த ஒயரையும் உள் பக்கத்தில் சொருகி விட்டுருங்க. இப்படி கூடையோட உள் பக்கத்தில் இந்த குட்டி ஒயரை கையோடு சொருகி விட்டுருங்க. இது ரொம்ப குட்டி கூட இல்லையா, அப்புறம் கடைசியாக சொருகலான்னு பார்த்தோன்னாக்கா சொருக முடியாது, கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது ரவுண்டில் வந்துட்டு லேடர் நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். குண்டுமல்லி நாட்டில் லேடர் நாட் போடுறதுலாம் ஒரு கஷ்டமே கிடையாது. நம்ம ஆம்லா நாட்டில் எப்படி லேடர் நாட் போடுவோம் அதே மாதிரி தான் போடணும், எந்த மாற்றமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நம்ம போட்டு முடிச்சாச்சு, அடுத்து செகண்ட் ரவுண்ட் போட போகிறோம். செகண்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா பிங்க் ரன்னிங் ஒயர் வச்சு போட போகிறோம். இந்த சைட் வால் ஃபுல்லாகவே சாண்டில் ரன்னிங் ஒயர் ஒரு ரவுண்டு, அடுத்து பிங்க் ரன்னிங் ஒயர் ஒரு ரவுண்டு, அடுத்து சாண்டில் ரன்னிங் ஒயர் ஒரு ரவுண்டு, பிங்க் ரன்னிங் ஒயர் ஒரு ரவுண்டுன்னு சொல்லிட்டு போடணும். இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்டாக வரும். ரெண்டாவது ரவுண்டு பின்னுறதுக்கு இந்த பிங்க் ரன்னிங் ஒயரை 3.25 அடி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் 3.5 எடுத்தாலே சரியாக இருக்கும், பிகினராக இருந்தீங்கன்னா ஒயர் ஷார்ட்டேஜ் ஆகும். ஸோ 3.25 அடி கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒயரை இப்படி மடிக்கணும், மடிச்சுட்டு இந்த கிராஸ் ஆகுதுலையா, இந்த கிராஸ் ஆகிற ஒயரில் இந்த ஃபஸ்ட்டு ஒயரை இதை எடுத்து இதையும் லெஃப்ட் மடிக்கணும், லெஃப்ட் மடித்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் லூப் வந்துட்டு ரைட் ஹேண்ட் லூப்புக்குள்ளே இப்படி போகணும். இப்போ அடுத்து மூணாவது ஒயர், இந்த மூணாவது ஒயரை இப்படி லெஃப்ட் மடிக்கணும், லெஃப்ட் மடிச்சுட்டு
இந்த மூணாவது லூப்புக்குள்ள ஃபர்ஸ்ட் ரெண்டு லூப் இப்படி போடணும். ஓகேவா? ஒயர் முறுக்கல் இல்லாமல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இதை எடுத்து இந்த ஒரு லூப்பில் மட்டும் போடணும். இப்போது ரெண்டாவது ஒயர் இதை எடுத்து ரெண்டு லூப்பில் போடுறோம். இது மூணாவது ஒயர், இது எடுத்து மூணு லூப்லேயும் போடணும். மூணு லூப்லேயும் போட்டுட்டு ஒயர் முறுக்கல் இல்லாமல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்லோவாக டைட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு ஒயர் வச்சு இந்த குண்டுமல்லி நாட் போடுறோம் இல்லையா, இதே மாதிரி நாலு ஒயர் வச்சும் குண்டுமல்லி நாட் குடைகள் வீடியோஸ் போட்டிருக்கேன். நாலு ஒயர் வச்சு போடும்போது அந்த பூ வந்துட்டு இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த குடைகளை நீங்கள் நகாஸ்மி ஐடியா பாஸ்கெட் பிளேலிஸ்ட்லையும் பார்க்கலாம், இல்லைனாக்கா ஜாஸ்மின் நாட் பிளேலிஸ்ட்லையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகும். இதை பிடிச்சி சுற்றி நீங்கள் நாட் போட்டு வந்துட வேண்டியது. நாட் போட்டுட்டு ரெண்டாவது ரவுண்டில் வந்துட்டு நம்ம லேடர் நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலில் வர நியூ ஐடியா பாஸ்கெட்டுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் வச்சுருக்கேன். அதில் நிறைய புதுவிதமான குடைகள் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரன்னிங் ஒயர் குடைகள், கிராஸ் கட் குடைகள், பூஜா குடைகள் சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் தனித்தனியாக பிளேலிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன மாடல் கூட வேணுமோ அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குண்டுமல்லி நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் இல்லையா. இதே மாதிரி இந்த ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே போடணும். ரவுண்ட் ஃபுல்லாக போட்டுட்டு லேடர் நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. ரெண்டாவது ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பியோர் பிங்க் நாட்டு, அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் நாட்டு, ஒரு பியோர் பிங்க் நாட்டு, ஒரு மிக்ஸ் நாட்டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ ஆரம்பித்த இடத்தையும் முடித்த இடத்தையும் லேடர் நாட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆம்பளை நாட்டில் நம்ம லேடர் நாட் எப்படி போடுவோம், சேம் அதே மாதிரி தான் போடணும். இந்த ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அந்த நாட்டில் ரெண்டு ஒயர் மேல் பக்கம் போகும் பாருங்கள். இந்த குட்டி ஒயரை சைடில் விட்டுருங்க. இந்த ரெண்டு ஒயரையும் கீழே கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்படி மேலே கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு வந்துட்டு இந்த லூப் இருக்கணும். இதே மாதிரி இந்த ஒயரையும் லூஸ் பண்ணணும். இப்படி கீழே கொஞ்சம் லூஸ் பண்ணணும். இப்படி மேலே கொஞ்சம் லூஸ் பண்ணணும். ஆம்பளை நாட்டில் இப்படி தான் நம்ம லேடர் நாட் போடுவோம். ஆம்பளை நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மேல் பக்கம் போகிற ஒயர் வந்துட்டு ரைட் சைடு இருக்கும், இதில் லெஃப்ட் சைடு இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை இப்படி மடிக்கணும். மடித்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் இப்படி போடுறேன். இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒயர் போகும். இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுருங்க. விட்டுட்டு ரெண்டாவது ஒயரை தான் இந்த லூப்புக்குள்ளே போடணும். இந்த ரெண்டாவது லூப் இருக்கு இல்லையா, இந்த லூப்போட ஒயர் தான் இது. இதை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான், இதுதான் லேடர் நாட். இப்போ மேல் பக்கம் போகிற ரெண்டு ஒயரையும் பிடிச்சி விழுங்க, நாட்டு டைட் ஆயிரும். ஆம்பளை நாட்டில் ரெண்டு லூப்லேயும் இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் லூப்பை போடுவோம். அந்த மாதிரி இதில் போட வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் நம்ம போட்டாலும் பாருங்கள், அதை மறுபடியும் வெளியே தான் வந்துடும். ஸோ ஆம்பளை நாட்டை விட இதில் லேடர் நாட் போடுறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒயரை சொருகி விடுறதே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு குண்டுமல்லி நாட்டில் லேடர் நாட் போட முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த குண்டுமல்லி நாட்டில் லேடர் நாட் போட்டு காமிச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ரவுண்டை ஃபுல்லாகவே பின்னி முடிச்சாச்சு. அடுத்து மூணாவது ரவுண்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த குட்டி ஒயர் இருக்கு இல்லையா, இந்த குட்டி ஒயரை உள்ளுக்குள்ளே சொருகி விட்டுருங்க. சொருகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூணாவது ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணலாம். மூணாவது ரவுண்டு வந்துட்டு சாண்டில் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்கோங்க குட்டியாக விட்டுட்டு. இப்போ உன்னோட ஒன்று ஒயர் கிராஸ் ஆகுது இல்லையா, இந்த கிராஸ் ஆகிற ஒயரில் இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இப்படி லெஃப்ட் மடிக்கணும். இப்படி லெஃப்ட் மடித்து இந்த லூப்பை இதுக்குள்ளே இப்படி போடணும். இப்போ பிகினருக்காக இன்னும் ஒரு முறை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். இப்போது பக்கத்தில் இருக்கிற இந்த ஒயர் இப்படி லெஃப்ட் மடித்து இந்த ரெண்டு லூப்புக்குள்ளேயும் இதை இப்படி மாட்டி விடணும். ஒயர் வந்துட்டு முறுக்கல் இருக்கக்கூடாது, முறுக்கல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாட் டைட் பண்ணும்போது என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியாமல் போயிடும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒயர் இது எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் லூப்பில் போடுறேன். இந்த ரெண்டாவது ஒயர் இதை எடுத்து ரெண்டு லூப்பில் போடணும். ஒன்று ரெண்டு. இப்போ ரெண்டு லூப்பில் போட்டாச்சு. இந்த மூணாவது ஒயர் இதை எடுத்து மூணு லூப்பில் போடணும். அவ்வளோதான், இப்போது மூணாவது ரவுண்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நாட்டை வந்துட்டு ஸ்லோவாக டைட் பண்ணிக்கலாம். இந்த மிடில் இருக்கிற நாட் கூட ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் இந்த ஸ்டார்ட் பண்ணுறது பிகினிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கூட வந்துட்டு நீங்கள் பின்னிட்டீங்கன்னா அடுத்தடுத்து கூட ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது மூணாவது ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இந்த ரன்னிங் ஒயர் வச்சு பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரில் சுற்றி நாட் போட்டே வரணும். நாட் போட்டே வந்துட்டு இந்த ரவுண்டில் நீங்கள் லேடர் நாட் போட்டாலும் சரி, இல்லை ஒயரை ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகி விட்டாலும் சரி, உங்களோட விருப்பம்தான்.
இந்த குண்டுமல்லி நாட் கூட போடும்போது பாக்ஸ் நாட் கூட மாதிரி இந்த நாட்டெல்லாம் ரொம்ப ஸ்பீடெல்லாம் போட முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த கூட போட போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு நாட் போடுறதுக்கு குறைஞ்சது 3-4 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். 1 இல்லை 2 கூட போடுற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும், அடுத்தடுத்த கூடைகள் போடும்போது ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இதே மாதிரி இந்த 1 ரவுண்டு ஃபுல்லாக பின்னணும். ஃபுல்லாக பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ 3வது ரவுண்டை ஃபுல்லாக பின்னி முடிச்சாச்சு. பின்னி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு இந்த உயரம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொருகி விட்டுட்டேன், லேடர் நாட் எதுவும் நான் போடலை. இப்போ அடுத்து 4வது ரவுண்டு போட போகிறோம். 4வது ரவுண்டு வந்துட்டு பிங்க் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இப்போ பிங்க் ரன்னிங் ஒயர் வச்சு 4வது ரவுண்டு போடுறதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ஒரு பியோர் பிங்க் நாட் வந்திருக்கும், அதுக்கப்புறம் மிக்ஸ் நாட் வந்திருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்து 5வது ரவுண்டு. 5வது ரவுண்டு வந்துட்டு சாண்டில் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இப்போ கடைசியாக சாண்டில் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போது கூட ஃபுல்லாகவே நம்ம பின்னி முடித்தாச்சு. இந்த ஒயர் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா? இந்த ஒயரை வந்துட்டு உள்ளுக்குள்ளே சொருகி விடணும். இது ரொம்ப குட்டி கூடன்றதுனால உள்ளுக்குள்ளே சொருகி விடுறத கிளியராக என்னால் காமிக்க முடியல. இங்கே பக்கத்தில் தமிழ் சோகத்து பாருங்கள், இந்த கூடையில் வந்துட்டு இந்த ஒயரை உள்ளுக்குள்ளே சொருகி விடுறத கிளியராக காமிச்சிருப்பேன், ஏன்னா அது கொஞ்சம் பெரிய கூடை. அதே மாதிரி இந்த ஒயரை சொருகி விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக இந்த கூடைக்கு வந்துட்டு கைப்பிடி வைக்கணும். நான் வந்துட்டு முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். இந்த முறுக்கு கைப்பிடி போடுறதுக்கு உள் ஒயர் வந்துட்டு 3.5 அடி எடுத்துக்கோங்க. உள் ஒயர் 3.5 அடி எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயர் வச்சு முறுக்கு கைப்பிடி போடணும். முறுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியரான வீடியோ, அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பிகினருக்காகவே முறுக்கு கைப்பிடி எப்படி பின்றதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருப்பேன். இந்த ஒரு வீடியோலேயே எல்லாத்தையும் கொடுத்தோம்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் போடுங்க. இன்னும் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் எல்லா விதமான முடிச்சுகளையும் விதவிதமான குடைகள் வீடியோஸ் நிறைய இருக்குது. நேரம் கிடைக்கும் போது அதையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.